Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. Creative Knowledge Transfer welcomes you. Today we are going to learn about how to install a LED light in sewing machine. எப்படி ஒரு தையல் இயந்திரத்திற்கு ஒரு எல்இடியை ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் பார்ப்போம். இதுக்கு தேவையான இது ஃபஸ்ட்டு இந்த எல்இடியை மேக்னிஃபையரை வச்சு பொலாரிட்டி பார்த்துக்கணும் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இது ப்ளஸ், மேலே இருக்கிறது ப்ளஸ்ஸு, கீழே இருக்கிறது மைனஸு. பொலாரிட்டி பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஸோ எல்இடி லைட்டு எப்போதுமே இது டிசியில் தான் எரியக்கூடியது. அதனால் நம்மளுக்கு பொலாரிட்டி மாற்றி கொடுத்தா எல்இடி லைட்டு பேர்ன் ஆயிரும். அதனால் நம்மளுக்கு பொலாரிட்டி கரெக்டாக பார்த்துக்கணும் ஃபஸ்ட்டு. எல்இடியை பேஸ் இதுதான் ஸ்டார் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் பேஸு. இது ஏன்னா இது லோ வோல்டேஜ்லேயும் ஹை பவர் தரக்கூடிய ஒரு எல்இடி. அதனால் இது கொஞ்சம் ஹீட்டு அதிகமாகவே எமிட் பண்ணும். ஸோ அதனால் என்ன பண்ணுறோம், இந்த ஒரு ஹீட் சிங்கு அவங்களே சேர்த்தே தருவாங்க அதில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஹீட் சிங்க்கு மேலே ஹீட் சிங் பேஸ்ட்டு நம்ம லைட்டாக அப்ளை பண்ணுறோம். ஏன்னா லைட்டாக கேப் இருந்தால் கூட நம்ம சால்ட்டிங் பண்ணும்போது அந்த கேப்பில் இந்த ஹீட் சிங் பேஸ்ட் ஹீட்டை எல்இடியிலிருந்து இந்த ஹீட் சிங்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கும். ஸோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிச்சுன்னா நம்மளுக்கு என்ன பண்ணும், ஹீட் ரெடியூஸ் ஆகிட்டே இருக்கும். அது ஹீட் இது இல்லாமல் நம்ம வெறும் இதில் வச்சோன்னா ஹீட் ஓவராகி எல்இடி பேர்ன் ஆயிரும். இதுதான் அந்த எல்இடியுடைய பேஸில் நம்ம எந்த இதுவும் வைக்கக்கூடாது. டெர்மினலில் மட்டும் என்ன பண்ணுறோம், நம்ம அந்த பிளேடால் லைட்டாக ஸ்க்ராட்ச் பண்ணிவிட்டு ரப் பண்ணிவிட்டு சால்ட்ரிங் பேஸ்ட்டை அப்ளை பண்ணுறோம். இந்த 2 டெர்மினல் பாசிட்டிவ் மைனஸ், அந்த 2 பாசிட்டிவ் நெகட்டிவ், அந்த 2 டெர்மினல்லையும் நம்ம என்ன பண்ணுறோம், சால்ட்ரிங் பேஸ்ட்டை அப்ளை பண்ணுறோம். அதே மாதிரி பேஸ்லேயும் அந்த எங்கே ஃபிக்ஸ் பண்ணுறோமோ சால்ட்ரிங் பண்ணுறோமோ அதுலேயும் நம்ம லைட்டாக அதை ஸ்க்ராட்ச் பண்ணிவிட்டு சால்ட்ரிங் பேஸ்ட்டை அப்ளை பண்ணிவிட்டு அதில் மேலே சால்ட்ரிங் லெட்டை வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. எல்இடி, இந்த எல்இடியுடைய பேஸில் அந்த இதை ஃபிக்ஸ் பண்ணுறோம். இது நம்ம எதுக்கு நம்ம இது எல்இடி அப்படிங்கிறது எதுக்குன்னா, நம்ம ஊசி கோர்க்கும்போது தையல் தைக்கும்போது நம்மளுக்கு எல்இடி லைட் இல்லாமல் கொஞ்சம் வயசானவங்களுக்கெலாம் ரொம்ப ஊசி கோர்க்கிறதுக்கெலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதே நீங்கள் எல்இடியை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க அவ்வளோ ஹாப்பியாக இருப்பாங்கன்னா. சால்ட்ரிங் பண்ணுறேன் பாருங்கள், நல்லா ஜூம் பண்ணி காமிக்கிறேன். டெர்மினல் பொலாரிட்டி வச்சு கரெக்டாக ப்ளஸ் டெர்மினல்லையே நம்ம வைக்கணும். வச்சுட்டு தான் நம்ம என்ன பண்ணணும், சால்ட்ரிங் பண்ணணும். 2 சைடும் சால்ட்ரிங் பண்ணியாச்சுது. இது எல்இடியை வைக்கிறதுக்காக வேண்டிய நமக்கு வயர் கனெக்ஷனுக்கு அடுத்த இதில் அதே மாதிரி ப்ளஸ் அதில் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்டார் மாதிரி இருக்கு இல்லையா, அதில் அடுத்ததில் ப்ளஸ் எங்கே இருக்கோ அந்த ப்ளஸ் எந்த ஒரு ப்ளஸ்லனாலும் நம்ம சால்ட்ரிங் பண்ணி 2 கேபிளாக எடுத்துக்கலாம். ப்ளஸ்லேயே ஒரு ரெட்டையும் மைனஸில் பிளாக்கையும் நம்ம கேபிளை இப்போ இது பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். சால்ட்ரிங் பண்ணிட்டேன். சால்ட்ரிங் பண்ணதுக்கப்புறம் நம்ம இதுதான் தையல் இயந்திரம். தையல் இயந்திரத்தில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம். இப்போ மூவபிள் பார்ட் இல்லாமல் அன்மூவபிள் பார்ட்டில் தான் நம்ம அதை ஃபிக்ஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஏன்னா தையல் இயந்திரம்னாலே மூவபிள் பார்ட்டு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனால் மூவபிள் பார்ட்டில் நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. வயரோ அல்லது வேறு எந்த ஒரு இதுவோ நம்மளுக்கு மூவபிள் பார்ட்டில் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நம்ம அதை ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ கீழே இந்த இடத்துல தான் ஊசிக்கு மேலே நம்ம நீடில் இருக்கு இல்லையா, அந்த நீடிலுக்கு மேலே
ஒரு ஸ்டாட்டிக்காக, அதாவது நிலையாக ஒரு பகுதி இருக்கும். அந்த பகுதியில் என்ன பண்ணுறோம், இந்த எல்இடியை ஃபிக்ஸ் பண்ணுறோம். அதுக்கு நம்ம நல்லா ரப் பண்ணிவிட்டு அதில் லைட்டாக பவுடர் போட்டோம்னா அதில் ஏன்னா அது இந்த மிஷின்ங்கிறதுனால கொஞ்சம் ஆயில் கண்டென்ட் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ அதனால் சர்ஃபேஸ் நம்ம எதில் ஃபிக்ஸ் பண்ணுறோமோ அந்த சர்ஃபேஸை நல்லா ரப் பண்ணிவிட்டு துணியால் கிளாத்தால் நல்லா ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக பவுடர்னால் பவுடரில் என்ன இருக்குன்னா சுண்ணாம்பு இருக்கும். அந்த சுண்ணாம்பு வந்து அந்த வாட்டராக இருந்தாலும் வாட்டர் கண்டென்ட்டையோ அல்லது ஆயில் கண்டென்ட்டையோ அது வந்து எடுத்துடும். அந்த சுண்ணாம்பு அதில் சுண்ணாம்பு இருக்கும். ஓகேங்களா, பவுடர்னால் பவுடரில் சுண்ணாம்பு பொடி இருக்கும். அந்த சுண்ணாம்பு பொடி தான் இதை எடுத்துடும். ஸோ அதனால் என்ன பண்ணலான்னா நம்ம அந்த ஆயில் கண்டென்ட்டை போக்குறதுக்கு லைட்டாக பவுடரை போட்டு நல்லா அதையும் ரப் பண்ணி எடுத்துட்டோம்னா ஆயில் கண்டென்ட்டு ஃபுல் சுத்தமாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், ஃபெவி பாண்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபெவி பாண்டு தான் நம்ம இதில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு அப்ளை பண்ண போகிறோம். ஓகேங்களா, கீழே பேஸ்லேயும் ஃபெவி பாண்டு அப்ளை பண்ணிட்டேன். அதே மாதிரி அந்த சுவிட்சு இதில் வந்து சுவிட்சை மாட்ட போகிறேன். ஓகேங்களா, இந்த சுவிட்சிலையும் நம்ம அந்த ஃபெவி பாண்டை அப்ளை பண்ணணும். ரெண்டு சைடுமே நம்ம ஃபெவி பாண்டை பொறுத்த வரைக்கும் போத் சர்ஃபேஸ், ரெண்டு ஆப்ஜெக்ட்லேயும் இல்லை, போத் சர்ஃபேஸ் ரெண்டு சர்ஃபேஸ்லேயுமே நம்ம என்ன பண்ணணும், நல்லா ரப் பண்ணிவிட்டு இந்த ஃபெவி பாண்டை நல்லா தடவிட்டு காய வைக்கணும். கொஞ்சம் நேரம் காய வைக்கணும். அப்படியே ஈரமாக வச்சோன்னா ஃபிக்ஸ் பண்ணாது, ஈஸியாக விழுந்துடும். அதனால் நான் என்ன பண்ணணுன்னா கொஞ்சம் காய வச்சுட்டு காஞ்சதுக்கப்புறம் நம்ம அதை ரெண்டையும் மூவ் பண்ணாமல் அதே பொசிஷனில் அப்படியே நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். ஃபிக்ஸ் பண்ணினதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கூட மூவ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா, நல்லா ஸ்ட்ராங்காக ஃபிக்ஸ் பண்ணிடணும். நல்லா அழுத்தமாக ஃபிக்ஸ் பண்ணினா நின்றோம். அதேமாதிரி சுவிட்சையும் எல்இடியும் ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் வயர் எடுத்து போயிட்டு ரெண்டு இடத்துலையும் சால்ட்ரிங் பண்ணிடுறோம். அதாவது எல்இடியிலுடைய பாசிட்டிவ் லைன் வந்து சுவிட்சினுடைய ஒரு டெர்மினல்லையும் சுவிட்சினுடைய அடுத்த டெர்மினல்லேருந்து பேட்டரியினுடைய பாசிட்டிவ் டெர்மினலில் நம்ம சால்ட்ரிங் பண்ணிடணும். அதுக்கப்புறம் அதே மாதிரி கிரவுண்டு நெகட்டிவ்னு சொல்லுவாங்க இல்லையா, மைனஸ், அந்த மைனஸ் வந்து நம்ம வந்து டைரெக்டாக என்ன பண்ணணும்னா எல்இடியிலேருந்து பேட்டரியினுடைய நெகட்டிவ் லைனில் சால்ட்ரிங் பண்ணினா போதும். இதுதான் வந்து சர்க்கியூட். ஓகேங்களா, இது நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தைப்பவர்களுக்கு இதில் வெளிச்சம் இல்லாமல், ஊசி பக்கத்தில் வெளிச்சம் இல்லாமல் தைத்து பார்த்தவர்களுக்கும் அதுக்கப்புறம் நம்ம எல்இடி போட்டு அந்த வெளிச்சத்தில் தைக்கிறவங்களுக்கும் தைக்கும் போதும் அந்த டிஃப்ரென்ஸ் அவங்ககிட்ட கேட்டிங்கன்னா அவ்வளோ பாசிட்டிவாக சொல்லுவாங்க. ஸ்ட்ரெஸ் இருக்காது. இந்த ஊசி கோர்க்கிறதுக்குன்னு ஒரு நம்ம தைச்சிட்டே இருப்போம், டக்குன்னு ஊசி அந்துடும், ஊசியினுடைய நூல் அந்துடும், அல்லது ஊசியை உடஞ்சி போகும். ஸோ ஊசியை உள்ளுக்கு பொருத்துறதுக்கும் நமக்கு ரொம்ப நுணுக்கமாக பொருத்தணும். ஊசியில் நூல் கோர்க்கிறதுக்கும் நுணுக்கமாக கோர்க்கணும். இந்த ரெண்டுக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அதில். ஆனால் இந்த எல்இடி போட்டதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப இலகுவாக ஐக்கு எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு கொடுக்காம ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பன்னு சொல்கிறத விடவும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா, நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வீட்டில் தையல் மிஷின் இருந்ததுன்னா ஈஸியாக செய்யலாம். இதுக்கு நீங்கள் வந்து ஒரு இன்ஜினியரை கூப்பிட்டு ஒரு கூப்பிட்டு தான் பண்ணணும்லாம் தேவையில்லை. ஓகேங்களா, நீங்களாகவே நான் சொன்ன இந்த பிரகாரம் ஒரு எல்இடியை வாங்கிக்கோங்க. நீங்கள் ஒரு எலக்ட்ரானிக்ஸ் ஸ்பேர் விற்கிறாங்க இல்லையா, அவங்ககிட்ட போய் இப்போ அதை கேட்டிங்கன்னா ஒரு எல்இடி இதே மாதிரி எல்இடி, நார்மல் எல்இடி வாங்கிறாங்க. இந்த நீட்டமாக இருக்கும் இல்லையா, அந்த எல்இடி வந்து அவ்வளோ பவர் தராது. இது வந்து எல்இடி லைட்டுக்குன்னே உள்ள ஒரு இது டார்ச் லைட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு எல்இடி. தனியாக லூஸ்லேயும் கிடைக்கும். நீங்கள் போய் கேட்டிங்கன்னா தருவாங்க. ஓகேங்களா, டார்ச் லைட்டில் வைக்கக்கூடிய ஒயிட் எல்இடின்னு கேளுங்க. இப்போது வந்து பேட்ரி ஃபிக்ஸ் பண்ணுறோம். பேட்ரி ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு டபுள் சைட் பேப்பரை வந்து மிஷினுடைய மெயின் ஃப்ரேமுக்கு பேக் சைடில் நம்ம டபுள் சைட் டேப்பை ஒட்டிக்கிறோம். ஒட்டினதுக்கப்புறம் அந்த பேட்டரியுடைய அந்த பேட்ரி கவர், அந்த கவரை நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம்.
பேட்ரி ஹோல்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, இது. இந்த பேட்ரி ஹோல்டர் எப்படி செய்கிறது அப்படிங்கிறதும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் போடுவேன் இன்ஷா அல்லாஹ். அதையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா நீங்கள் வெறும் பேட்டரி நம்ம வச்சோம்னா பேட்டரி வந்து இது வந்து ரீசார்ஜபிள் பேட்ரி. நார்மல் பேட்டரினா யூஸ் பண்ணுற மாதிரி போடலாம். ரீசார்ஜபிள் பேட்டரிங்கிறதுனால நான் வந்து ஒரு ஹோல்டர் மாதிரி செஞ்சு சார்ஜ் போனதுக்கப்புறம் அந்த ஹோல்டர்லேருந்து எடுத்து பேட்டரியை மட்டும் சார்ஜ் பண்ணிவிட்டு ரெண்டாவது நம்ம இதில் போட்டோம்னா நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஆனால் ஒரு வாட்டி சார்ஜ் பண்ணி போட்டாலே நம்மளுக்கு நல்ல லைஃப் வரும். ஓகேங்களா? $4000 mAh உள்ள ஒரு பேட்டரி இது. இதை நம்ம ஒரு ஒயர் டேக் இருக்கு இல்லையா, அந்த டேகை வச்சு நம்ம ஃபுல்லாக டைட் பண்ணிடுறோம். ஏன்னா இதை வச்சு டைட் பண்ணால் நல்லா டைட் ஆகும், க்ரிப்பாக பிடிச்சிட்ருக்கோம். அதனால் ஒரு ஒயர் டேகரை கொண்டு நல்லா க்ரிப்பாக பிடிக்கிறதுக்கு டேக் பண்ணிடுறோம். ஓகேங்களா? ஸ்ட்ராங்காக நிற்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கண்டென்ட் இது. நான் போடுற எல்லா கண்டென்ட்டுமே வீட்டில் உள்ளவங்களுக்கு, அதை அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு கண்டென்ட் தான் நம்ம போடுறோம். தைப்பது, நைட்டு தைக்கிற வேலை இருக்குது, நைட்டு தைச்சிட்ருக்குறோம் அப்படின்னா, அப்படி தைச்சிட்ருக்கும் போதே கரண்ட் போயிடுச்சு, திடீர்னு பவர் போயிடுச்சுது அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஆஹா கரண்ட்டு போயிடுச்சு தைச்சிட்ருக்கும்போது அப்படின்னு சொல்லிவிட்டு டக்குன்னு அதை தைச்சி அதே இடத்துல வச்சுட்டு நம்ம வந்துடுவோம். ஓகேங்களா? அப்படி இல்லாமல் இப்படி நம்ம எல்இடி லைட்டு ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்காது. பவர் போனால் கூட இந்த எல்இடியை ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் நம்மளுடைய ஒர்க்கை கன்டினியூ பண்ணிக்கலாம், ஸ்டிச்சிங்கை கன்டினியூ பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வெளிச்சம் இதிலிருந்து கிடைக்கும். ஓகேங்களா? பாருங்கள், இப்படி தான் சுவிட்சில் சால்ட்ரிங் பண்ணுறோம். அதே மாதிரி தான் சால்ட்ரிங் பொசிஷன் எதுவோ அதே தான். சர்க்யூட் மட்டும் நான் சொன்ன மாதிரி அந்த எல்இடியினுடைய பாசிட்டிவ் டெர்மினல்லேருந்து சுவிட்சினுடைய ஒரு கார்னருக்கும் சுவிட்சினுடைய இன்னொரு டெர்மினல்லேருந்து பேட்டரி ஹோல்டருடைய பாசிட்டிவ் டெர்மினலுக்கும் சால்டிங் பண்ணிக்கணும். அதே மாதிரி எல்இடியுடைய நெகட்டிவ் டெர்மினல் பேட்டரியினுடைய நெகட்டிவ் டெர்மினல்லையே சால்ட்ரிங் பண்ணிக்கணும். இதுதான் அந்த ப்ரொசீஜர். ஓகேங்களா? லைட்டு வச்சாச்சு. இது ஆன் பண்ண உடனே எப்படி பளிச்சுன்னு எரியுதுன்னு பாருங்கள். அழகாக இருக்கும், நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர், க்ரியேட்டிவ் நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர். என்கிட்ட இருக்கிற அந்த க்ரியேட்டிவ் நாலேஜை உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். நான் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதை நீங்கள் உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணால் அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. இந்த க்ரியேட்டிவ் நாலேஜ் எல்லாத்துக்கும் போய் சேரும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருடைய தனி திறமைகள் உண்டு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு க்ரியேட்டிவ் நாலேஜ் இருக்கும். பட் அதோட இந்த மாதிரி மற்றவர்களுடைய அந்த நாலேஜையும் கற்றுக்கும்போது இன்னும் நம்மளுடைய நாலேஜ் கெயின் ஆகும். ஸோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. உங்கள் மீதும் உங்களுடைய குடும்பத்தார் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நன்றி.